தெக்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி 6ஆம் பள்ளிக்கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம் அது மலையாள நாடு அந்த மலையாள நாடு முப்போக விளையக்கூடிய செல்வன் நிறைஞ்ச சீமடாய் அங்க மலையாளத்து அரசை நாட்டை ஆட்சி செய்யுங்காலாம் அங்க அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்து அரசே காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்தம் கொடுடா அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்ல மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்து வாரேன் இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன் இந்த 60 பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன் இத மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில மலத்து மணிமகனம் சுட்டுடாய் என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தாரவாக்க அங்க மலையாளத்து மக்களுக்கெல்லாம் சந்தோஷம் பொறுக்கலடாய் அரசனுக்கு பேரு சொல்ல வாரிசு வந்துருச்சுடா இந்த 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வருங்காலாய் இந்த 60 பிள்ளையும் வளர வளர செல்வஞ்சலி பறந்த மலையாள நாடு கடும் பஞ்சமடைகிறாய் அங்க பயிரெல்லாம் கருகுது அங்க விலங்கெல்லாம் ஜாகுது மக்கள் பசிர பட்டினி மக்கள் உயிரெல்லாம் போகுதுடா அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீம பஞ்ச வர காரணம் என்ன அப்ப எத்தனைய கூட அங்க கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடைச்சிருந்துரும் அங்க பேச விடாம வாய கட்டி போறோம் அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா அவ கோஷகுண்டு கிராமத்துல இருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகால 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவை எடுத்து வச்ச குறியில சொன்னானா இது 6 அடி வெங்கடா இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி நிக்குதுடா இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பன மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சுட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பன பெட்டிக்குள்ள அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது அங்க பக்கத்துல பெட்டிக்கு நெருங்கினா அனல் காத்து வீசுது அப்ப பெய்யாத மழை பெருமழை வெஞ்சு மலையாள நாட்டை விட்டு கருப்பு பெட்டிய குத்தி கிளம்புதுடா அப்ப நான் எந்த காவேரி ஆறா போகுது நான் எந்த காவிரி ஆத்துல போக அப்ப மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பை பெட்டி வருதுடா தள்ளாடி ஒத்தையில அப்ப மேநாட விட்டு கீழ்நாடு இறங்கும் போது நான் தமிழ்நாட்டுல எந்த திசையில போய் உட்கார எனக்கு வழி தெரியலையே அப்ப அழகு மலக்காடு அருவி மலைச்சோங்க அந்த அழகு மலை மலக்காட்டு 18 திருடர்களும் கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இருந்து என் கருப்பை பெட்டி இந்த வெத்தவனி பொட்டலில் நீ மகுடி ஒட்ட விளையாடவா ஆனா நீ ஆண்டி பரிதேசி எப்ப அறியாதே முனியாண்டி
காத்தது வடமதுரே என் பொல்லாத பாண்டி முனி காத்தது வடமதுரே எப்போ இருக்கிறது கருப்பாயூரணியா அந்த கருப்பாயூரணிய விட்டு கொஞ்ச நேரம் மேல சென்னூர் கிராமத்துல உள்ள என் காலி முடியனையும் என் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு விளையாட எந்திரி ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலத்துல இந்த மேல சென்னூர் கிராமத்துல எப்படி இருந்தாங்க குடிக்க குரலில்லே உங்களுக்கு முப்பாட்டு காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே கையெடுத்து நிம்மதிய கும்பிட சாமி இல்லை பரப்பனெல்லாம் பெரங்கோடி கட்டுறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்ட பகையா தாண்டா போறேன் இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும் இருக்கும் பிள்ளை எனக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்லை என்ன முப்பாட்டு ஆண்ட சாமி மம்மா ஆண்ட போயிரம் ஒண்ணு மேல செல்வனூர்ல 7 வருஷம் பாரா மழை இல்லை உணர நாடு பஞ்சம் போகுது இங்க மேல செல்வனூர் கம்மாகரை எல்லாம் கல்லும் புள்ளுமே இதுடா அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி மக்க வளர்க்க போறேன் நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து அழாக்க போறேன் ஆடு மாட்டுக்கு போனாலும் அங்கே சீக்கு தாங்களடா கடும் பஞ்சம் மாட்டுது அப்ப கிளவி சொன்னுச்சா சண்டாளா பையா தெய்வமே உனக்கு கண்ணு ரெங்கா கண்ணலையா அப்போ ஊருல மூத்த கிதாரிக்கு சாமி இறங்கி மேல செல்வனூர்ல தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம் அப்ப மாயா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கிற உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா ஆதி நலையில மேல செல்வனூர்ல நம்ம கிளவி ஓடையில இந்த மேல செல்வனூர் கிராமத்துல இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமனும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிளவி மயிலக்கால 2 ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த கறி மாட்ட 2 புட்டி மதுரை 5 லட்சம் விதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிளவி மதுரை தள்ளா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க மதுரை சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அண்ணக்கல்லு விதிக்கும் மேல செல்லவனூர் என் கருப்பனுக்கு கோட்டூர் மாளுக்கு நம்ம கிளவே கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பார தனேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட்ட 2 பொட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டி ஏன் மறிக்கிறான்டா அப்ப நம்ம கிளவேன் சொன்னானா பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய மேல செல்வனூர்ல உள்ள என் கருப்பனை காணாமுடா அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிளவே உட்கார்ந்து தட்டுடா மாட்டா போவா மேல செல்வன உள்ள சாமி எந்த பேய்க்கு புடி உலர்க்க மாட்டாதுடா மேல செல்வன் உள்ள இருக்க சாமிக்கு வீரம் பத்தலை என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா சரி நல்ல கம்மாயா கள்ளிசரி நல்ல கம்மாயா அட 600 வருஷம் உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்கட்டே
600 வருஷம் உடமரம் உள்ள எவனும் தொட முடியாதுடா. முன்னாடி ஊத்து தண்ணி கலிசரி மந்த இலவத்தல என்னைய நாடு ஊராம் பெரு வாங்க வச்சு என் கலிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் தங்கச்சி காளி அத்தவா கூட்டிக்கிட்டு உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. காளிமுனி ஐயா போட்டாண்டா கலிசரி மந்தைய வெட்டி என் கருப்பன வாக்க மேல செல்வன் இருக்கு என் காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா சாஞ்சாடும் விச்சாருவா உனக்கு விச்சாருவா தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா சாஞ்சாடும் விச்சாருவா கண்டு விச்சாருவா வெள்ளி நல்ல குடியருவா சாமி குடியருவா விளையாடும் கருவா அந்த ஆளுயர் விச்சாருவா அந்த பருவத்து படியப்பி குடியருவா சாமி குடியருவா ஆளுயர இச்சருவா கருப்பு இச்சருவா